ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வந்திருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா பாரதிதாசனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அபிராமி ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்ன்ற ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில் பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்டிவாக எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. வாங்க, இந்த கடையோட ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆம்பியன்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி, ஓகே, ஆம்பியன்ஸு கடை எல்லாமே பார்க்க நல்லா இருக்கே, ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் சரி என்ன ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். கேக்கு, சாட் ஐட்டம்ஸு, ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு, அவங்களுடைய கிஃப்ட் பாக்ஸு, இந்த மாதிரி எல்லாமே சூப்பராக இருந்தது. பார்க்க ரொம்ப ராயலாக இருந்தது அந்த ஷாப்பே பார்க்க. காஸ்ட் வைஸு ரொம்ப அதிகமாக இருக்கும்னு பார்த்தோம். காஸ்ட் வைஸு ஓகே தான். பாசுந்தி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் பூரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சமோசா, எல்லாமே ஓகே தான். ஒரு டேஸ்ட் வைஸ் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் அவங்க டேஸ்டெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும். பட் ஓகே தான்.